வெல்கம் டு ஜெயின்ஸ் ரெசிபீஸ். நான் இன்றைக்கி அருமையாட்டு நல்ல அழகாக டேஸ்டியான ஒரு கிங்ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நான் எப்படி இதை செய்தேன்ட்டுள்ள ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்து வச்சுடுங்க. அதுக்குள்ளாடி ஒரு 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடுங்க. 1 ஸ்பூனு கொத்தமல்லி பொடி, ஒரு 3/4 ஸ்பூனு மஞ்சள் தூள், மிளகு பொடி 2 ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பொடி 2 ஸ்பூன், ஜீரகப்பொடி 1/2 ஸ்பூன், பிளாக் பெப்பர் பொடி 3/4 ஸ்பூன். அடுத்து இது கூட ஒரு 5 பச்சை மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலையை இது கூட போட்டு நம்ம நல்லா மிக்சியில் நல்லா அடிச்செடுக்க போகிறோம். உப்பு 2 ஸ்பூன். கடைசியாக ஒரு முட்டையை எடுத்து அதை இதுக்குள்ளே அடித்து விட்டுடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க, ரொம்ப வேண்டாம். கொஞ்சமாக பேஸ்ட் ஆகி வர்றதுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மிக்சியில் பேஸ்ட் பண்ணி எடுக்கிறோம். இதை பாருங்க, நம்ம நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துருக்குறோம். இதில் பொடி வத்தல் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துடுங்க. ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாக மீன் அடிக்க வைங்க. அடிக்க வச்சுட்டு நம்ம அழகாக பேஸ்ட் வச்சு இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா பேஸ்ட்டை இப்படி 2 சைடுமா நல்லா தடவி விட்டு, இனி அடுத்து இது நம்ம எல்லாம் இப்படி முடித்த பிறகு ஒரு 1/2 மணிக்கூர் அப்படியே வைங்க ஊறட்டு. எல்லா அரைப்பெல்லாம் வந்துட்டு அதுக்கு பிறகு நம்ம பொரிச்செடுக்கிறோம். அவ்வளோதான், நம்ம கிங்ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடும். தவாவை எடுத்து வச்சுடுங்க. கொஞ்சமாக அப்படி எண்ணெய் அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம். கருவேப்பிலை எடுத்து லைட்டாக அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுடுங்க. ஒவ்வொரு மீனாக எடுத்து இந்த கருவேப்பிலைக்கு மேலே இப்படி வச்சு அடுக்கி விடணும். இப்படி மீனை அடுக்கி வச்சுட்டு இனி கொஞ்சம் கூட எண்ணெய் இப்படி சைடில் இப்படி ஊற்றி விடுறோம். தீயை நல்லா சிம்மில் வச்சுட்டே செய்யுங்க. ஒரு கவர் வச்சு இப்படி மூடி வைங்க. இனி இது ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் இப்படியே வேகட்டும். நமக்கு ஒரு 8 நிமிஷம் ஆயாச்சு. இனி இதை நம்ம மறைச்சி போடுவோம். பாருங்க, இனி ரொம்ப நேரம் வேண்டாம், ஒரு 5 நிமிஷம் இதை மூடி வச்சு வேக வைக்கலாம். அதோட நமக்கு கிங்ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த சைடு வந்துட்டு இனி இதை ஒருக்க கூட மறைச்சி ஒரு 2 மினிட்ஸ் அது வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்ல அருமையாக அழகாக வெந்து வந்திருக்கு. நம்ம இனி இதை ஒரு பிளேட்டில் மாற்ற போகிறோம். இதே சேம் மெத்தடுக்கு நம்ம மீதி இருக்கிற மீனையை நம்ம பொரிச்சு எடுக்கிறோம்.
அவ்வளோதான். நீங்களும் செய்து பாருங்கள். ஓகேவா? ஓகே, சேம் மெத்தடுக்கு இதே மாதிரி செய்யுங்க. நல்லா அருமையாக வரும்.